ஜெஸ்டேஷனல் ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ப்ரெக்னன்சி டைமில் இருக்கிற ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 50 to 60% ஆஃப் தி ப்ரெக்னென்ட் உமனுக்கு வந்துட்டு இருக்குது. என்ன டயட் எல்லாம் ஃபாலோ பண்ணி நம்ம ப்ரெக்னன்சி டைமில் பிபி வந்துட்டு வராமல் பார்த்துக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். பிபியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சால்ட்டை வந்துட்டு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஐட்டம்ஸ் அண்ட் ஃப்ரைட் ஐட்டம்ஸை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸ்பைசி ஃபுட் சாப்பிட்றதையும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அது தவிர ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் உங்களோட டயட்டில் வந்து நிறைய எடுத்துக்கணும். என்னென்ன எடுத்துக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். உங்களோட டயட்டில் வந்து சிட்ரஸ் ஃப்ரூட்ஸு, பனானாஸு, பொமக்ரானேட்டு இதெல்லாம் எடுத்துக்கோங்க. வெஜிடபிள்ஸில் வந்து கீரைகள், டொமேட்டோஸ், பீட்ரூட் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. ஏன்னா இது ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் நிறையா இருக்குது, நியூட்ரிஷனும் இதில் நிறையா இருக்குது. ஃபிஷ் வந்து பார்த்தீங்கன்னா சால்மன் ஃபிஷ் அண்ட் ஃபேட்டி ஃபிஷ் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி பருப்பு வகைகள் அண்ட் பீன்ஸு, லென்டில்ஸ் எல்லாம் நிறைய எடுத்துக்கோங்க. அண்ட் உங்களோட டயட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கர்டு, யோகட்டு, சீஸு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. அது தவிர மில்லட்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் ராகி, கம்பு, வரகரிசி, திணை இதெல்லாம் எடுத்துக்கலாம். ரெகுலராக வந்துட்டு எக்ஸசைஸ் பண்ணிக்கோங்க. பிபி வந்துட்டு கரெக்டாக மானிட்டர் பண்ணிக்கோங்க. டே டைமில் ரொம்ப ஆக்டிவாக இருங்க. அதை விட ரொம்ப முக்கியம் வந்து ப்ரெக்னன்சி டைமில் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருங்க. அப்போ தான் பேபியும் நீங்களும் ஹாப்பியாக இருப்பீங்க.